ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எக்ஸஸ் விளாக் சேனல். இன்றைக்கான வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 3 கேஜெட்டை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ. நம்மளுக்கு இப்போ ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்த இது பாக்ஸு இது நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணோம். அன்பாக்ஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு இது சேஃப்டிக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இத்தனை ரோல் வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. இதில் நம்ம இப்போ பல்பு, இந்த விங்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த லைட் இருக்குது. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இந்த பல்ப் இருக்குது. இந்த பல்ப் அப்போது ஸ்டார்டிங்கே இப்படி தான் இருந்துச்சு, ஓப்பன் ஆகி. இதை ஃபிக்ஸ் பண்ணுற டைப்பு. இதை இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த விங்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த லைட் இருக்குது. இந்த மூணுமே எமர்ஜென்சிக்கு இதாகிறது. இந்த லைட்டு இப்படி நம்ம இப்போ செட் பண்ணிக்கணும். இந்த மூணுமே நம்மளுக்கு எமர்ஜென்சி ஆகுறது. இப்போ நம்ம இதை 1 by 1 இதை எப்படி இருக்குன்னு மூணுமே என்ன டைப்புன்னு பார்ப்போம். இது எல்லாமே ஃப்ளெக்சிபிள் டைப்பு. நம்ம எல்லா சைடுமே இதை பெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபேனும் அதே ஃப்ளெக்சிபிள் டைப் தான். இப்போ நம்ம இந்த எல்லாத்தையும் இப்போ எதில் கனெக்ட் பண்ண போனால் இது ஃபோன்லேயே நம்ம இது பண்ணிக்கலாம். நான் இந்த இதால் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபோனில் மாட்டி இப்போ ஒர்க் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த 3 கேஜெட்டுமே 5 வாட்ஸ் இது தான். இந்த பல்பும் 5 வாட்ஸ் தான், இந்த லைட்டும் 5 வாட்ஸ் தான், இந்த ஃபேனும் 5 வாட்ஸ் தான். இப்போ நம்ம இதை ஃபோனில் இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த லைட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். சூப்பராகவே எரியுது. இது அதே மாதிரி ஃப்ளெக்சிபிள் டைப் தான். இது எதுக்கு யூஸ் ஆகணும்னா, நம்ம இப்போ ஸ்டடி பண்ணையில் கரண்ட் கட் ஆகிடுச்சுன்னா இது நம்ம வச்சு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் சூப்பராகவே இருக்குது. இதுவும் 5 வாட்ஸ் தான். இந்த கேஜெட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இந்த விங்ஸை செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுவும் சூப்பராகவே ஸ்விங் ஆகுது. இதுவும் 5 வாட்ஸ் இது தான். இதுவும் அதே மாதிரி ஃப்ளெக்சிபிள் தான். அதே மாதிரி இதுவும் நம்ம ஒரு சிங்கிள் காற்று கிடைக்கணுமா அவ்வளோது இதுலேயும் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற 3rd கேஜெட்டு இது நம்ம பல்பு. இதையும் நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுவும் சூப்பராகவே இருக்குது. இதுவும் நம்ம எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுவும் 5 வாட்ஸ் இது தான். இன்றைக்கி நம்ம இந்த 3 கேஜெட் பார்த்துருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம 3 கேஜெட்டை நீங்கள் அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நீங்கள் எத்தனை பேர் இந்த 3 கேஜெட்டை வாங்க போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள்.